வெல்கம் பேக் டு மை சேனல். ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ண பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நியூ ஸ்லைம் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த க்ளூ ஆட் பண்ணிக்கிறேன். 2 முடி க்ளூ ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 கப் க்ளூக்கு 3 கப் வாட்டர் ஆட் பண்ணணும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு 3 கப் வாட்டர் யூஸ் பண்ணி இப்போ நம்ம ஆக்டிவேட்டர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் பவுல் எடுத்துருக்கேன். அடுத்து வந்து யாழ்ரே சேவிங் க்ரீம் இருக்குல்ல, அதான் வந்து எடுத்துருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் வந்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் யாழ்ரே சேவிங் க்ரீம் ஆட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து அதோட வந்து வாட்டர் ஆட் பண்ணணும். இப்போ வந்து நான் வந்து ஆக்டிவேட்டர் வந்து ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த இது வந்து பாருங்கள் ரெடி நல்லா பாருங்கள். சேவிங் க்ரீம் இல்லை வந்து பொராக்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க இந்த இன்க்ரீடியன்ஸில். அதனால் இது ஸ்லைம் மேக் பண்ணலாம் இதில். ஓகே, நம்ம வந்து இப்போ ஸ்லைம் மேக் பண்ண தொடங்கிடலாம். அப்போ அந்த நம்ம கலந்து வச்ச அந்த க்ளூவும் தண்ணியும் வந்து இன்றைக்கெலாம் அந்த இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். அப்போ நம்ம அந்த ஆட் பண்ண பாருங்கள் ஸ்லைம் வந்து வருது. அதான் நமக்கு இப்படியே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை பாருங்கள், நமக்கு வந்து ஸ்லைம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு தான். நம்ம இப்போ அப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளுடைய க்யூட் பஃப்லி ஸ்லைம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம பெரிய பாருங்கள், நல்லா சூப்பரான பபிள்ஸும் கூடவே வருது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இந்த பாருங்கள், நம்ம வந்து பபிள்ஸ் கூட வந்து மேக் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஸ்லைம். நான் வந்து கையால் மிக்ஸ் பண்ணனால கை ஃபுல்லாக ஸ்லைம் ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணுறத விட கையால் மிக்ஸ் பண்ணும்போது இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் நான் இந்த கையால் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து லைட்டாக நமக்கு வந்து ஒட்டும் மேக் பண்ணும்போதும். இப்போ நம்ம வந்து அந்த சர்விங் க்ரீமை தனித்தனியாக அந்த கொஞ்சமாக ஆட் பண்ணோம்னா நமக்கு வந்து ஒட்டாது. எனக்கு ரொம்ப சூப்பராக மில்க் ஸ்லைம் மாதிரி கிடச்சிருக்கு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம இந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணி